நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஊடகம், ஊடகத்தின் பொறுப்பு சமூக பொறுப்பு. ஊடகத்தின் கடமையே சமூக பொறுப்பில் தான் கட்டமைக்கப்பட்டுள்ளது. காட்சி ஊடகமாக இருக்கட்டும், ஒலி ஊடகமாக இருக்கட்டும், பத்திரிகை ஊடகமாக இருக்கட்டும், மக்களுக்கு நல்ல தகவல்களையும் கல்வியையும் பொழுதுபோக்கையும் கொடுப்பதே ஊடகத்தின் அம்சம். அந்த வகையில் காட்சி ஊடகத்தில் எந்த ஒரு சமரசமும் இன்றி நம்முடைய சமுதாய நன்மைக்காக எப்பொழுதுமே குரல் கொடுத்து கொண்டிருக்கும் நம்முடைய தூர்தர்ஷன் இப்பொழுது தன்னுடைய 50வது பொன்விழா கொண்டாட்டத்தில் இருக்கிறது. இந்த 50 வருட கால சிறப்பான நிகழ்வுகளை உங்களோடு பகிர்வதற்காக தான் இந்த நிகழ்ச்சி என்றென்றும் தூர்தர்ஷன். இந்த நிகழ்ச்சியில் நம் தூர்தர்ஷனின் அந்த படைப்புகளின் பின்னிருக்கும் அந்த கலைஞர்களை கொண்டு வந்து இந்த 50 வருட காலமாக இந்த நிகழ்ச்சிகள் அனைத்திற்குமே தூண்களாக இருந்த கலைஞர்களை இங்கே நம் நிகழ்ச்சியில் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் அந்த கலைஞர் ஒளிப்பதிவாளர் T.S.Ravindran அவர்கள். நிகழ்ச்சிக்கு அவரை அன்போடு வரவேற்கலாம். வணக்கம் சார். வணக்கம். அதாவது ஓய்வு பெற்ற பிறகு மீண்டும் உங்களை நம்ம நிகழ்ச்சிக்கு நம்ம தூர்தர்ஷனுக்கு அழைத்திருக்கிறோம். இந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு? தூர்தர்ஷன்ல மறுபடியும் காலை வைக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி நீங்க உணர்ந்தீங்க? ரொம்ப, அதாவது ஒரு மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே இல்லை, அளவே இல்லை. அந்த அளவுக்கு மன மகிழ்ச்சி. அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகள், அதில் ஒரு 4 ஆண்டுகள் வேற ஒரு நிலையத்தில் ஒர்க் பண்ணேன். மீதி 20 ஆண்டுகளுக்கு மேலே இந்த சென்னை தொலைக்காட்சி நிலையம்தான். ஸோ இதில் பலவித நிகழ்ச்சிகள், வெளிப்புற படப்பிடிப்பு இதெல்லாம் இதை பண்ணது ஒரு ஆக்டிவாக இருந்த இடம். அதனால் இந்த இடத்துக்கு நான் திருப்பி உள்ளே வரும்போது எனக்கு இதோட பெரிய மகிழ்ச்சி வேறு என்ன இருக்க முடியும்? கண்டிப்பாக. அதாவது அதாவது இது இது ஒரு கலைத்துறையினால் இதில் ஒரு எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த இது நம்மளுடைய பங்கை இது பண்ணும்போது அது ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா நம்மளுடைய தன்னிறைவு, அது செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் இந்த ஒலிப்பதிவுக்கும் இருந்தது. அந்த ஒலிப்பதிவு இதில் நான் ஒரு கான்ட்ரிபியூஷன், அதாவது ஒரு 5-6 பேர் இருந்தோம் சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட். அதில் நானும் ஒரு சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட்டு. அதில் என்னுடைய ஒரு கான்ட்ரிபியூஷனும் இருக்குது இந்த தொலைக்காட்சியில். அப்படின்னும் போது மிக்க மகிழ்ச்சி. ஆரம்பத்திலிருந்தே இருக்கு. நம்ம சென்னை தொலைக்காட்சி ஆரம்பித்த அந்த தருணத்திலிருந்தே இருக்கு. எப்படி முதல்ல சென்னை தொலைக்காட்சிக்கு வேலைக்கு வந்தீங்க? அதாவது ஒரு சென்னை தொலைக்காட்சி நிலையத்துக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருந்தது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து நான் டிப்ளமோ அதில் கேட்டிருந்தாங்க. நான் அப்போது ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் டிப்ளமோ முடிச்சுட்டு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அப்போது 3 இயர்ஸ் டிப்ளமோ வித் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த இது குவாலிஃபிகேஷன். ஸோ எனக்கு அது தகுதி இருந்ததுனால ஐ ஜஸ்ட் அப்ளை பண்ணிட்டு இன்டர்வியூ இங்கே தான் சென்னை வானிலை நிலையம் ஆல் இண்டியா ரேடியோவில் இன்டர்வியூ நடந்தது. அதில் நிறைய பேர் வந்தாங்க. என்னை நான் எதிர்பார்க்கல. நான் பிகாஸ் அது ஒரு பெரிய கமிட்டி. அதில் பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் உட்காந்தாங்க. இவர் MBS சார், மியூசிக் டைரக்டர், டெல்லியிலேருந்து டிஜி, அதுக்கப்புறம் அவங்க UNDP. அவங்க எப்படின்னா அவங்க தான் அப்போ இந்த கான்ட்ரிபியூஷன் ஃபார் தூர்தர்ஷன், அதாவது அவங்களுடைய பங்கு நிறையா இருக்குது. இனிஷியல் டேஸில் சப்போர்ட் பண்ணாங்க UNDP. அதில் இருந்த எக்ஸ்பர்ட்ஸு எல்லாமே அந்த கமிட்டியில் இருந்தாங்க. நிறைய சீனியர்ஸ், என்னுடைய சீனியர்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ திடீர்னு ஒரு நாளைக்கு அந்த இன்டர்வியூலாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஐ ரிசீவ்ட் அ டெலகிராம். என்னோட அது டெலகிராமில் யூ ஆர் பீன் செலக்டட் ஃபார் சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட், இம்மிடியட்லி ரிப்போர்ட் ஃபார் ட்ரைனிங் மண்டி ஹவுஸ். எனக்கு என்ன செய்யுது, இம்மிடியட்லி ரிப்போர்ட் ஃபார் ட்ரைனிங் டு டெல்லி. சரி, இது ஒரு பெரிய வாய்ப்பு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு. அதில் நானும் VBK ராஜு 2 பேரும் ஃபஸ்ட்டு பேட்சில் செலக்டட். 2 பேரும் ட்ரைனிங் போகிறோம். நான் 1 டே முன்னாடி ஜாயின் பண்ணேன். 27th நவம்பர், அவர் 28 ஜாயின் பண்ணார். அது மண்டி ஹவுஸில் ட்ரைனிங் முடிச்சுட்டு ஆக்சுவலாக நாங்கள் சென்னைக்கு தான் வரணும் 74ல். ஆனால் 74ல் சென்னை DDKவுடைய ஸ்டார்டிங் டிலே ஆகிடுது. அது என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிலே. அதனால் இட் காட் போஸ்ட்போன்டு.
போஸ்ட்போன் பண்ணனால அவங்களுக்கு என்னடா ட்ரைனிங்கை முடிச்சுட்டு இவங்களை என்ன செய்யறது அப்படின்றதுனால ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க எங்களை. ஹைதராபாத்தில் வந்து யூடிகேன்னு உபகிரக தூர்தர்ஷன் கேந்திரா. அது வந்து ஆக்சுவலாக ஒன்லி ப்ரொடக்ஷன் மட்டும்தான், எல்லாமே ரூரல் பேஸ்ட் ப்ரொடக்ஷன். அதை வந்து அஹமதாபாத் இஸ்ரோ மூலமாக டெலிகாஸ்ட் பண்ணி இட் வில் ரீச் வில்லேஜஸ். மோஸ்ட்லி இட் இஸ் இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் எஜுகேட்டிவ் ப்ரோக்ராம்ஸ். அங்கே ஒரு 1 year ஒர்க் பண்ணேன். அதுலேயே நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணோம், வில்லேஜெல்லாம் போய் நிறைய வி ஹவ் டன் த ப்ரோக்ராம்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஜூன் 1975 18th we received a transfer order to சென்னை. அப்போ வந்து டைரக்டர் வந்து ஃபஸ்ட்டு டைரக்டர் முரளிதரன் சார், அவரும் ஹைதராபாத்தில் தான் இருந்தார். அவர் அடிஷ்னலாக இருந்தார். ஆக்சுவலாக அங்கே ஒரு டைரக்டர் இருந்தார், இவரும் அடிஷ்னல் எங்களை மாதிரி. அவருக்கு அவரே நானே அப்புறம் முனியரங்க 3 பேரும் ஒன்றா ட்ராவல் பண்ணோம். ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி இங்கே வந்து 20th ஜூன் அவர் ஃபஸ்ட்டு டேக் ஓவர் பண்ணார் ஆஸ் அ டைரக்டர். அதுக்கப்புறம் ஐ ரிப்போர்ட்டட் ஆஸ் அ சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட்டு. தென் ஒரு 1 week வந்து வி வர் இந்த ஏஆர் இந்த பில்டிங் வந்து கொஞ்சம் ரூம்ஸ் எல்லாம் வாஸ் கெட்டிங் ரெடி. அப்புறம் 1 week கழிச்சு வி ஹவ் பீன் இங்கே வந்து ஆக்குபை பண்ணோம். தென் ஸ்லோலி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் வந்து ஸ்டோர்ஸில் இருக்கும், இன்ஜினியரிங் ஸ்டோர்ஸ். சவுண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம போயிட்டு அங்கே எல்லாத்தையும் அவங்கக்கிட்டேருந்து சைன் போட்டு ரிசீவ் பண்ணி எல்லாம் வாங்கி, மைக்ரோஃபோன்ஸ் இருக்கும், மைக்ரோஃபோன் கேபிள்ஸ் இருக்காது, கேபிள்ஸ் வி ஹாவ் டு கெட் இட் டன். அதுக்கு வேண்டிய கனெக்டர்ஸ், கேபிள்ஸ் இதெல்லாம் நிறைய லோக்கல் பர்ச்சேஸ் அதெல்லாம் பண்ணி இட் டுக்ஸ் அபவுட் ஒரு 1 week எல்லாம் செட் ஆகிட்டு. அண்ட் தென் அப்போது வந்து வி ஹாவ் டு ஸ்டார்ட் த ப்ரொடக்ஷன். ஏன்னா August 15th டிசைட் பண்ணியாச்சு இனாகரேஷன். ஸோ வி ஷுட் ஹேவ் சம் ஸ்டாக் ப்ரோக்ராம் டு டெலிகாஸ்ட். ஏன்னா ஒன்ஸ் டெலிகாஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அது கண்டினியூஸ். கண்டிப்பாக. ஸோ அவர் டைரக்டர் சொன்னார், இம்மிடியேட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், எல்லாம் என்ன டிலே பண்ணாதீங்க அப்படின்னாரு. அப்போ 2-3 ப்ரொடியூசர் இருந்தாங்க, T.S. நாராயணசாமி அப்படின்னு. நிறைய ஒரு பெரிய பேட்ச் வந்து ட்ரைனிங்கில் இருந்தாங்க. அப்போ போனோம் சென்னை. இது வந்து அவங்க எல்லாமே வந்து ஆகஸ்ட் 1st week தான் வந்து தேவ் பீன் ரிலீவ்டு, ட்ரைனிங் முடிச்சுட்டு இங்கே வரணும். நாங்கள் வந்து வி ஹவ் ஸ்டார்டட் த ப்ரொடக்ஷன் ஜூன் எண்ட்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஜூலை. அப்போ ஜூலையில் வந்து அந்த 1 month வந்து சில பேர் பாம்பேலேருந்து ட்ரான்ஸ்ஃபரில் வந்தாங்க. என் ராஜன், பாண்டியப்பன் சார்னு ஒருத்தர், அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தார். அவரும் சில ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணார். இவர் நாராயணசாமி அப்போது ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் வந்து நேச்சர் ஃபார் ஃப்யூச்சர்னு ஒன்று எடுத்தார் ஃபிலிமில். அது எப்படி அது நிறைய வைல்ட் லைஃப்லாம் போயிட்டு அதெல்லாம் வி ஹவ் கவர்டு. அது மாதிரி சில டாக்குமெண்ட்ரிஸ், அதே போல் எஜுகேஷனல் ப்ரோக்ராம், இடிவி இம்பார்ட்டண்ட்டு, அதனுடைய ப்ரோக்ராம்லாம் அவுட்டோரில் வி ஹவ் ஸ்டார்டட் ஷூட்டிங். ஏன்னா ஸ்டூடியோ வந்து இட் வாஸ் கெட்டிங் ரெடி, இன்ஸ்டலேஷன் வாஸ் கோயிங் ஆன். ஒன்லி அப்போ ஃபீல்டு ப்ரொடக்ஷன் மட்டும்தான், இந்த ஃபில்ம் கேமரா சவுண்டு அதை வச்சு தான் வந்து வி ஆர் டூயிங் சம் ப்ரோக்ராம்ஸு. ஸோ வி ஆர் ஏபிள் டு கலெக்ட் சம் ப்ரோக்ராம்ஸ். அதுக்கப்புறம் அப்படி ஸ்டார்ட் ஆச்சு. தென் ஆகஸ்ட் பை ஜூலை அண்ட் ஆகஸ்ட் வி ஹேட் தி எல்லா ப்ரொடியூசர்ஸு நிறைய. தென் இட் ஹஸ் பிகம் அ மேசிவ் ப்ரொடக்ஷன். ஸ்டூடியோ வாஸ் ரெடி. ஸ்டூடியோ ப்ரொடக்ஷன் இந்த ஸ்டூடியோ ரெடி ஆகல, அந்த ஒரு மினி ஸ்மால் ஸ்டூடியோ, நியூ ஸ்டூடியோ சொல்லும், அது ரெடியாக இருந்தது. அதில் சில ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி எவ்ரிதிங் பை 1975 ஆகஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இனாகரேட்டட் அண்ட் ப்ரோக்ராம் ஸ்டார்டட் டெலிகாஸ்ட். அதில் இட்ஸ் கோயிங் ஆன் வெல். இதுவரையில் நல்ல எல்லா ப்ரோக்ராம்ஸும் வந்து வெரைட்டி ஆஃப் ப்ரோக்ராம்ஸ். ஆரம்பத்திலிருந்தே அந்த பயணம் அப்படின்றது வந்து ஒரு சுலபமான பயணமே கிடையாது. ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட் அந்த பணியே இருக்கட்டும், அதுல இருக்கிற அந்த சுவாரஸ்யமான தகவல்களை எங்களுக்கு சொல்றீங்களா? அதாவது சவுண்ட் ரெக்கார்டிங் டிபார்ட்மெண்ட் அப்படின்றது இட் இஸ் அ பார்ட் ஆஃப் ஃபிலிம் செக்ஷன். இந்த ஃபிலிம் செக்ஷனில் வந்து மொத்தம் 5 டிபார்ட்மெண்ட்டு: கேமராமேன், ஃபிலிம் கேமராமேன், லைட்டிங் அசிஸ்டண்ட்டு, சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட்டு, எடிட்டர், ப்ராசஸர். இந்த 5 பேர் தான். அது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு தனி விங்கு, ஃபிலிம் செக்ஷன் விங்குன்னு. இந்த 5 பேர் தான் பார்ட் ஆஃப் தி ஃபிலிம் ப்ரொடக்ஷன்.
அதில் வந்து ஃபீல்டில் போகிறது வந்து கேமராமேன், லைட்டிங் அசிஸ்டன்ட், சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட். நாங்கள் 3 பேரும் வந்து ப்ரொடக்ஷனில் போகிறது. அந்த ப்ரொடக்ஷன்றது வந்து எப்படின்னா, ஃபீல்டு ப்ரொடக்ஷன்றது வந்து ஆல்வேஸ் சேலஞ்சிங். அதுவும் சவுண்டுக்கு வந்து வெரி டிஃபிகல்ட். ஏன்னா நத்திங் இஸ் இன் அவர் கண்ட்ரோல். இப்போ அவுட்டோர் போயிட்டிங்கன்னா, ஒரு லொக்கேஷனில் ஷூட் பண்ணுறோம். அந்த லொக்கேஷனில் எனி சார்ட் ஆஃப் நாய்ஸ் கேன் எக்ஸிஸ்ட். எந்த சத்தம் வேணாலும் வரலாம் இல்லையா? பறவைகள் கத்துறது இருக்கும், வாகனம் இல்லைன்னா கூட வேற சத்தங்கள் கூட இருக்கும். ஆமாம், கரெக்ட். ரோட் சைட் நாய்ஸு, சில்ட்ரன் பிளேயிங்கு, ஆர் சம் சார்ட் ஆஃப் அனிமல்ஸ் பார்க்கிங், டாக், ஆர் சம் சார்ட் ஆஃப் பேர்ட்ஸ், அது இது மாதிரி நிறைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கும். இல்லைனா இன்டோர், அவுட்டோர்லேயே வந்து இன்டோர். இப்போ அவுட்டோரில் வந்து போயிட்டோன்னா சில ஆஃபீஸ் ரூம் இருக்கும், இல்லை விவிஐபி சேம்பர் இருக்கும், அங்கே ரெக்கார்ட் பண்ணுவோம். அந்த ரூம்ஸ் எப்படி இருக்கும்னா, இட் இஸ் நாட் அக்வஸ்டிக்லி ட்ரீட்டட். அதில் வந்து நிறைய சில சார்ட் ஆஃப் எக்கோ மாதிரி, சில சார்ட் ஆஃப் ரிவர் நிறையா இருக்கும். அதெல்லாம் நாட் அண்டர் அவர் கண்ட்ரோல். ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம், இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் வந்த உடனே, ரிக்வெஸ்டன் வந்த உடனே வி ஸ்டார்ட் பிளானிங். அதாவது மெயின் சவுண்டுக்கு வந்து அப்ளிகேஷன் ஆஃப் மைக்ரோஃபோன். இந்த மைக்ரோஃபோன் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த குவாலிட்டி கிடைக்கும். இந்த ரெக்கார்டர் ஒன்லி ரெக்கார்ட்ஸ். அது ரெக்கார்ட் போட்டிங்கன்னா இட் இஸ் கோயிங் டு ரெக்கார்ட், அவ்வளோதான், ஸ்டேப்பில் ரெக்கார்ட் ஆகும். இந்த மைக்ரோஃபோன் வந்து நிறைய டைப் ஆஃப் மைக்ரோஃபோன்ஸ் இருக்குது. என்னென்ன சார் அது? அதில் வந்து சில இது வந்து இப்போது கேமராவில் வந்து டெலிஃபோட்டோ லென்ஸு, வைட் ஆங்கிள் லென்ஸு, நேரம் சொல்கிற மாதிரி. இந்த மைக்கில் வந்து சிலது வந்து கார்டியாட் மைக்கு, யூனி டைரக்ஷனல் மைக், ஒரே ஒரு டைரக்ஷனல் பிக்கப் பண்ணோம். மல்டி டைரக்ஷன், இந்த மாதிரி பை டைரக்ஷன் மைக்ஸ் எல்லாம் இருக்குது. ஹைப்பர் கார்டியாய்டு இதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த சிச்சுவேஷன் தகுந்த மாதிரி வி ஹேவ் டு பிளான். இப்போது ரூமில் வந்து ரூம் நாய்ஸ் நிறையா இருக்குது, இல்லை ரூமுடைய இதுவாக இருக்குது அப்படின்னா, வி ட்ரை டு புட் மேக்ஸிமம் வந்து ஒரு டைரக்ஷனில் எடுக்கிற மாதிரி. ஸோ அதர் டைரக்ஷன் சவுண்டெல்லாம் எலிமினேட் ஆகிற மாதிரி அந்த மைக்கை வி யூஸ் இட். இப்போ இதே வந்து அவுட்டோரில் வந்து எடுக்கிறோம். தெர் இஸ் எ பிக், ஒரு பெரிய ப்ரொசெஷன் போயின்ட்டுருக்கு. முன்னாடி வந்து ஆங்கர் வந்து தேர் டெல்லிங், இப்போ ரிப்பப்ளிக் டே பரேட், அப்படி இல்லைனா ஏதாவது ஃபெஸ்டிவல் ஆர் எனி சார்ட் ஆஃப் ப்ரொசெஷன் ஆர் ப்ரொட்டஸ்ட்டு, அப்போசிஷன் ப்ரொட்டஸ்ட், இந்த மாதிரி நிறையா நாய்ஸு. அப்போ வந்து வி ஹாவ் டு கெட் போத் த சவுண்டு. வெறும் ஆங்கர் சவுண்ட் மட்டும் இருந்தால் நல்லா இருக்காது. வெறும் ஒரு யூனி டைரக்ஷனல் மைக்கை கொடுத்துட்டு அவங்க பேசுகிறது, அந்த நாய்ஸும் மிக்ஸ் ஆகி வந்தால் தான் அந்த ஆம்பியன்ஸ் ஏறும்போது அந்த ஃபீல் ஆஃப் தி ப்ரொட்டஸ்ட் வித் ஆங்கர் இருக்கும். அப்போ வந்து மல்டி ஆம்னி டைரக்ஷனல் மைக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ ஸ்டேடியம், கிளாப் சவுண்ட், இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷன் ஆஃப் மைக்ரோஃபோனை வந்து வி ஹாவ் டு பிளான் இட். சில விவிஐபி, இப்போது பிஎம், பிரசிடெண்ட் எங்கெல்லாம் போகும்போது செக்யூரிட்டி ப்ராப்ளம். இப்போ அவங்க ஒரு ஸ்டேஜில் பேசுகிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து செக்யூரிட்டி ஏரியான்னு கொஞ்சம் இருக்கும், அதை தாண்டி தான் கேமரா சவுண்டெல்லாம் இருக்க முடியும். இப்போ வி ஹாவ் டு லே லென்த்தி கேபிள், சம்டைம்ஸ் அப் டு 50 meters. ஸோ வி ஹாவ் டு டேக் லாட் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் கேபிள். அங்கே அந்த மைக்கை ஃபிக்ஸ் பண்ணி அதுலேருந்து எக்ஸ்டென்ஷன் கேபிள் போட்டு அந்த செக்யூரிட்டி ஏரியாவுக்கு மேலே வரணும். அது கேமரா பக்கத்தில் இருக்கணும் நாங்கள். ஏன்னா அது சிங்க் பல்ஸ் கேமரா, சிங்க் பல்ஸ் கேபிள் ஒன்று வரும் ஃபிலிம் கேமராலேருந்து. அந்த பல்ஸை வந்து ரெக்கார்டரில் ரெக்கார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து போத் வில் ஹேவ் தி சேம் ஸ்பீடு. ஃபிலிம் போகிற அதே ஸ்பீடில் சவுண்டும் இருக்கும் லிப்ஸிங்காக. ஸோ இதெல்லாம் வந்து வி ஹேவ் டு டேக் இன் டு கன்சிடரேஷன். இல்லைன்னா லிப்ஸிங்க் ஆகாது, காட்சி ஒரு மாதிரி ஆகிடும், ஒலி ஒரு மாதிரி இருக்கும். கரெக்ட். அது வந்து எப்படின்னா, அந்த சிங்க் இருந்தால் தான் வந்து, இல்லைனா கொஞ்சம் சவுண்டு சில டைத்தில் லேட்டாக வரும், அட்வான்ஸாக வரும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த பல்ஸ் சிங்கை ரெக்கார்ட் பண்ணுறோம். தென் எங்களுக்கு மெயின் சேலஞ்ச் வந்து நத்திங் இஸ் ரிகர்ஸ்ட். அவுட்டோரில் எதுவும் நாங்கள் ரிகர்ஸ் பண்ண முடியாது. ஒரு லைவ் ஈவெண்ட்டை போய் கவர் பண்ணுறோம் அப்படின்னா அது இட் வில் ஸ்டார்ட். நாங்கள் மைக்கை வச்சுட்டு ஸ்டார்ட் ஆனால் உடனே வி ஹாவ் டு ஸ்டார்ட். நோ மைக் டெஸ்டிங், நோ ரிஹர்சல், நோ ரீடேக். அது என்ன இருக்கோ வி ஹாவ் டு டூ. ஸோ வி ஹாவ் டு பி ப்ரிப்பேர்டு. அந்த சேலஞ்சஸை வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நாங்கள் வந்து வி ஹாவ் டு பி ப்ரிப்பேர்டு. அண்டு மோஸ்ட்லி எவ்ரி சவுண்ட் ரெக்கார்டிஸ்ட் யூஸ் டு டூ தட். அது முடித்ததுக்கப்புறம் வந்து தென் எங்களுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்கும். இந்த 1/4 inch இதுலேருந்து ரெக்கார்ட் பண்ணதை வந்து 16 mm செப் மேக்னு சொல்லுவோம். அதாவது 16 mm மேக்னெட்டிக் ஃபிலிம். அது அந்த மேக்னெட்டிக் ஃபிலிமில் வந்து இங்கே சவுண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ரூம்னு இருக்குது. ஜஸ்ட் அங்கே போய்ட்டு அந்த 1/4 inch டேப்பை ப்ளே பண்ணி
தென் வி ட்ரான்ஸ்ஃபர் டு செப்மேக். அந்த வந்து தட் வில் பி சென்ட் டு எடிட்டிங். மீன்வைல் வந்து இந்த கேமராவில் ஷூட் பண்ண ஃபிலிம் வந்து இட் இஸ் ஏ ரிவர்சல் ஃபிலிம், டைரக்ட் பாசிட்டிவ், நோ நெகட்டிவ். அதனால் அதை வந்து ஃபிலிம் ப்ராசஸிங்லேருந்து நேராக வந்துடும். வந்த உடனே இட் வில் பி எடிட்டர்ஸ் ஜாப். எடிட்டர்ஸும் கொஞ்சம் டிஃபிகல்ட் ஜாப். அவங்களுக்கு வந்து இந்த சிங்க்கு மேட்ச் பண்ணணும். நார்மலாக இதில் ஒரு பீப்னு ஒரு சவுண்ட் ரெக்கார்ட் ஆகும் எங்களுடைய டேப்பில். அந்த பீப் ரெக்கார்ட் ஆகும்போது அந்த ஃபிலிமில் வந்து ஒரு 10 to 15 ஃப்ரேம்ஸ் வந்து ஃபாக் ஃப்ரேம் வரும். ஃபாக் ஃப்ரேம்னா ஜஸ்ட்டு எக்ஸ்போஸ் ஆகும் இன்னும் அது. ஸோ அதை வச்சு தே வில் ட்ரை டு மேட்ச் இந்த மூவி ஆலான்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இது ரெண்டுமே எப்படின்னா டூயல் சிஸ்டம். இட் வில் நாட் ஜாயின் டில் டெலிகாஸ்ட். ரெண்டுமே தனித்தனியாக தான் இருக்கும். ஃபிலிம் தனியாக இருக்கும், சவுண்டு தனியாக இருக்கும், ஜாயின் ஆகாது. ஸோ மூவி ஆலாலேயும் அந்த மாதிரி 2 இது இருக்கும். ஃபிலிம் ரன் பண்ணுற ஒரு இது இருக்கும், ஆடியோ ஃபிலிம். ஸோ அதை வச்சு தே வில் எடிட் பண்ணதுக்கப்புறம் இட் வில் கம் ஃபார் தி டெலிசினி. டெலிசினியும் டியூவல் தான், டேப் தனியாக போகும், பட் இது போகும். பட் அவங்க அதை மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க எடிட்டர். அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணுறது பொசிஷன் அந்த டெலிசினியில் கரெக்டாக ஃபிலிம் கேட்டில் அந்த ஃபிலிம் மார்க்கை வச்சுருவாங்க. ஆடியோ இதில் ஆடியோ கரெக்டாக அந்த ஆடியோ எட்டிக்கிட்ட இந்த ஃபிலிம் வச்சா தென் இட் வில் பி இன் சிங்க். அப்போ வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த கரெக்டாக அந்த லிப்ஸிங் கரெக்டாக மேட்சாக இருக்கும், கரெக்டாக அந்த ஃபீல் ஆஃப் அந்த ப்ரொடக்ஷனுடைய இது அவங்களுக்கு எதுவும் தெரியாது. ஒரு சவுண்ட் ரெக்கார்டர்னா அங்கே காட்சி அங்கே பதிவு பண்ணும் பொழுதும் வேலை இருக்கு, வந்து எடிட்டிங்க்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு வேலை இருக்கு, எடிட்டிங் முடிச்ச பிறகும் ஒரு வேலை இருக்கு. கரெக்ட். இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு பார்க்கும் பொழுது அன்னைக்கு நீங்க வந்து 10 மடங்கு 100 மடங்கு அதிகமாகவே உழைப்பை வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்றது வந்து தெரியுது சார். ரொம்ப அற்புதமான விஷயம். அதாவது எப்படி சொல்றதுன்னா இது ஒரு கடின உழைப்புன்னு தான் சொல்லணும். சுலபமா இது கிடைச்சிடுற மாதிரி இல்லை, ரொம்பவே மெனக்கெடுதல் பண்ணி தான் அதை வர வச்சிருக்கீங்க. அந்த கேபிள்லாம் லென்த் கொடுக்கணும் அப்படின்னும் போதே அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்டா இருக்கணும். எவ்வளவோ விஷயங்கள் இருக்காங்க. எல்லாமே மைண்டு கால்குலேஷன் சரியா இருந்தாதான் இது அத்தனையுமே பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற உங்களுடைய நிகழ்ச்சிகள், நீங்க பண்ணிருப்பீங்கல்ல நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்ச்சிகளை பத்தி சொல்ல முடியுமா அந்த டைம்ல ஆரம்பத்திலேயே? அதாவது as a sound recordist, as a cameraman, any professional, எல்லாருக்குமே எல்லா ப்ரோக்ராமே இம்பார்ட்டண்ட் தான். ஒரு சின்ன ஒரு சிங்கிள் பாயிண்ட் ஒருத்தர் பேசுகிறது எடுக்கிறது கூட இம்பார்ட்டன்ட். பட் ஆனால் எல்லாமே சேலஞ்சிங். இதில் மோஸ்ட் சேலஞ்சிங் அப்படின்றது சில ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அதில் வந்து நான் ஃபேஸ் பண்ண மோஸ்ட் சேலஞ்சிங் ஒரு ப்ரோக்ராம் வந்து இந்த வார்ஷிப்பில் போனோம், ஐஎன்எஸ் விக்ராந்த் அப்படின்னு. அது வந்து மிட்சியில் போனோம். மிட்சியில் போயிட்டு அங்கே ஏர்க்ராஃப்ட்லாம் டேக் ஆஃப் ஆகணும் அண்ட் லேண்டிங் ஆகணும். நடுக்கடலில் விமானங்கள் பறக்கிறது மாதிரி. அதுலேயே டெக்கில் ஏர்க்ராஃப்ட்ஸ் எல்லாம் இருக்கும் லைனாக. அது டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த ஷிப்போடைய ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் பண்ணோம். அவங்க 40-50 கிலோமீட்டர்ஸ் ஆஃப் ஸ்பீடு. ஷிப்பெல்லாம் நார்மலாக 15-20 கிலோமீட்டர்ஸ் மேலே இட்டுனாட்டுறாங்க. ஏன்னா கடல் அலையில் வந்து அது பிரச்சனை ஆகிடும்ல சார். 40 கிலோமீட்டர்ஸில் போகும்போது ஓப்பன் ஏர், கம்ப்ளீட் சி ப்ரீஸு, விண்ட் வாஸ் ஹெவி. ஏன்னா அந்த ஸ்பீடில் போகும்போது விண்ட் வாஸ் ஹெவி. ஹெட்ஃபோன் போட்டால் கூட ஹெட்ஃபோன்லாம் கைட்டு விழுந்துடும், அந்த அளவுக்கு விண்டு ஸ்பீடு. அதில் வந்து மைக்ரோஃபோனை ஹோல்டு பண்ணால் விண்டோடைய நாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் பயங்கரம். கரன்னு மைக்கில் வந்து விண்டு ஹீட் ஆச்சுன்னா விண்ட்ஷீல்டு போட்டால் விண்ட்ஷீல்டு பறந்துடும். அது ஹோல்டாக அந்த அளவுக்கு காற்று, நம்ம ஷர்ட்டே பறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ என்ன பண்ணோம், அந்த விண்ட்ஷீல்டை போட்டு அதுக்கு மேலே ஒரு ஹேண்ட் கச்சப்பை போட்டு கட்டி அதை கையில் பிடிச்சிட்டு மைக்கை பிடிச்சிட்டு ஒரு பக்கம் ஹெட்ஃபோனை பிடிச்சிட்டு அந்த ஏர்க்ராஃப்ட் சவுண்டு வந்து இட் வாஸ் அ பிக் திஸ் திங். அதனுடைய டேக் ஆஃப், அதனுடைய லேண்டிங், அப்புறம் அந்த எக்ஸசைஸ், அதனுடைய அதெல்லாம் வந்து வி ஹவ் ரெக்கார்டட். அது ஒரு அளவுக்கு வந்து கொஞ்சம் வி ஹாவ் டு கம் அக்ராஸ் சம் டிஃபிகல்ட்டி, பட் வி ஹவ் மேனேஜ்டு எவ்ரி திங். இன்னொரு ப்ரோக்ராம் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தாச்சுன்னா இந்த காந்தி மண்டபத்தில் லைவ் கான்சர்ட், எம்எஸ் சுப்புலட்சுமி அவங்களோட டைரக்டர் ரொம்ப வெரி பர்டிகுலர், நல்லா வரணும் அப்படின்னு. அப்போ வந்து என்ன பண்ணால் 2 யூனிட், 2 கேமராஸ், 2 சவுண்டு. என்னோட இன்னொருத்தர் ஆனந்த் கத்வால் வந்தார். அவன் 2 பேரும் போயிட்டு அந்த காந்தி மண்டபத்தில் வந்து we have to place the mic. We had a mini mixer, ஒரு 4 to 5, 6 சேனல்ஸ் மைக் கனெக்ட் பண்ணலாம். அதை கனெக்ட் பண்ணிட்டு லைவ் கான்சர்ட்டை வந்து we have to record. அதில் என்னென்னா ஃபிலிம் வந்து ஒரு 10 minutes தான் போகும் இந்த மேகசைனில். 400 feet சொல்லுவாங்க, இட் வில் ரன் ஃபார் 10 minutes. ஸோ அந்த டூயல் கேமரா வந்து ஓவர்லேப் பண்ணோம். அந்த ஓவர்லேப் பண்ணும்போது நான் என்னுடைய கேமரா வந்து ஐ வில் ஸ்டாப்,
தென் மை அதர் ரெக்கார்டிஸ்ட் அண்ட் அதர் கேமரா தே வில் ஏன்னா அவங்க பாடிட்டே இருப்பாங்க, அதுல இடையூறு இல்லாம நம்ம அதை கேப்சர் பண்ணணும் கேமரால. அப்போ பின்னாடி நீங்க இந்த ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும். அவங்க ஸ்டார்ட் பண்ணி இப்போதான் நாங்கள் ஸ்டாப் பண்ணோம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணக்கூடாது, அப்போ நடுவில் மிஸ் ஆகிடும். அது வந்து எடிட்டருக்கு ஒரு சேலஞ்சு. அவர் கரெக்டாக அதை எந்த இடத்துல அது ஃபினிஷ் ஆகிருக்கு, ஃபஸ்ட்டு கேமரா செகண்ட் கேமரா ஜாயின் பண்ணி கண்டினியூஸாக இது பண்ணி தென் டெலிசீனில் போய் ஓரளவுக்கு வந்து இட் வாஸ் அப்ரிஷியேட்டட் வெல் அந்த ப்ரோக்ராம். அது ஒரு சேலஞ்சுன்னா அது ஒரு அந்த பேலன்சிங் ஆஃப் ஆடியோ. ஏன்னா அவங்க பாடுறாங்க, ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருக்கும், மிருதங்கம், தபேலா, இந்த பக்கம் வயலின், அவங்களோட தம்பூரா, எல்லாத்தையும் வந்து ஓரளவுக்கு வந்து இட் ஷுட் பி கரெக்ட்லி பேலன்ஸ் இதெல்லாம் இது பண்ணி வி ஹவ் டன் இட். அது ஒரு சேலஞ்ச் இதுவாச்சு. தென் ஒரு வைல்ட் லைஃப் சீரிஸ் ஒன்று ஒர்க் பண்ணோம். நீங்க சாதாரணமா வைல்டு லைஃப்னு சொல்றீங்க, இப்போ வரைக்குமே வைல்டு லைஃப் ஃபோட்டோகிராஃபி, வைல்ட் லைஃப் வீடியோ எடுக்கிறதுலாம் ரொம்ப அசாத்தியமான ஒரு விஷயம். ஆனா அந்த காலத்துலயே அதெல்லாம் பண்ணிருக்கீங்க. அதோட டிஃபிகல்ட்டிஸ் எப்படி இருந்தது முதல்ல? டிஃபிகல்ட் டேஸ் தான். அதாவது ஏன் டிஃபிகல்ட் டேஸ் அப்படி அப்போ சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ இருந்த டெக்னாலஜி வந்து அந்த மாதிரி வருது. எல்லாமே அனலாக், எல்லாமே வந்து பார்த்துச்சுன்னா கேமரா ஃபிலிம் வந்து ஃபிலிமோட ஸ்பீடுலாம் சொல்லுவாங்க, ஏஎஸ்ஏ 100 ஏஎஸ்ஏ 400 ஏஎஸ்ஏ, லைட்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கணும். இப்போ ஈவினிங் கொஞ்சம் டார்க் ஆனால் கூட இட் வில் நாட் எக்ஸ்போஸ். இப்போ சில டைத்தில் வந்து ஏர்லி மார்னிங்கில் போய் எடுக்கணும் அப்படின்னா அது ஒரு டிஃபிகல்ட்டு. இது இந்த மாதிரி வந்து லிமிட்டேஷன்ஸ் நிறையா இருந்தது. அதே போல் வந்து பார்த்தாச்சுன்னா வி நெவர் ஹேட் அ வெரி கார்ட்லெஸ் மைக்கெல்லாம் அப்போது ரொம்ப கிடையாது. எல்லாமே கார்டட் மைக் தான், ஒயர் தான். இப்போ வந்து அந்த எக்ஸ்பர்ட் வந்து ஒரு பர்டிகுலர் பேக்ரவுண்டில் வந்து ஏதாவது ஒரு பேசிகிட்டே நடக்கிறாரு அப்படின்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு கார்டட் லேப்பலை கொடுத்து அவர் பேண்ட் வழியாக எடுத்து அவர் வந்து அது பேசிகிட்டே நடக்கிற மாதிரி ஷூட்டு. அந்த கேமராமேன் வந்து ஹேண்டல்டு தான். அவர் வந்து அங்கே ஸ்டாண்டெல்லாம் போட முடியாது, ஏன்னா நோ டைம். அது அவர் வந்து ஹேண்டல் அப்படியே ஃபாலோ பண்ணுவார், நானும் ரெக்கார்டரை பிடிச்சிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் வந்து அந்த ஃபீல்டில் வந்து அப்போது அந்த நிறைய இருந்தது டிஃபிகல்ட்டிஸ். ஆனால் ஒரு வைல்ட் லைஃப் அப்படின்னு வரும்போது மோர் தென் அவர் ஒர்க்கு வி ஹாவ் டு சாக்ரிஃபைஸ் லாட். ஏன்னா ஃபாரஸ்ட் உள்ள போயிட்டான்னா வாட்டர் கூட கிடைக்காது. We can't, no food sometimes, we have to skip the food and then we have to travel by jeep inside interior forest. அதில் நிறைய இன்செக்ட்ஸ் இருக்கும், மெயினாக வந்து இந்த லீச்சஸ் அட்டை தான் ஒரு நிறைய. எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு உலகட்டை கிடச்சிருது. அது எப்படி உள்ளே போகிறதுனே தெரியாது. அது இட் வில் சக் சம் பிளட் அண்ட் தென் ஆஃப்டர்வர்ட்ஸ் இட் வில் லீவ். அது விட்ட போது தான் நமக்கு தெரியும் அந்த இடத்துல ஏதோ ஈச்சிங் பார்த்தா அட்டை போட்டு அது ஆட்டோமேட்டிக்காக இட் வில் ஃபியர். அது ஓரளவுக்கு தான் வந்து இட் வில் சக் த பிளட், அதுக்கப்புறம் அது விழுந்துடும். இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு அட்மாஸ்பியர் இந்த இதில் வந்து வி ஹவ் டன். அதில் வந்து பார்த்தா சைலண்ட் வேலி அப்படின்னா வர்ஜின் ஃபாரஸ்ட்னா மேனே உள்ளே போகாத ஃபாரஸ்ட். அவர் வந்து வைல்ட் லைஃப்பில் வந்து இஸ் ஏ எக்ஸ்பர்ட் அண்ட் ஹி வாஸ் அ வேர்ல்டு வைல்ட் லைஃப் ஃபண்ட் மெம்பர். இது இன்ஹவுஸ் ப்ரொடக்ஷன் தான். நம்ம இதில் ப்ரொடியூசர் மிஸ்டர் சம்பத்குமார் இருந்திருக்காரு, மிஸ்டர் முத்துசுவாமி, மிஸ்டர் ஃப்ரான்சிஸ் சேவியர், இவங்கெல்லாம் ப்ரொடியூசர்ஸ். தே வில் அக்காம்பனி அண்ட் தென் வி கோ. அந்த போகிறதுக்கெல்லாம் வந்து ஹி ஃபெசிலிட்டேட்டட் அந்த ஏரியாஸ் எல்லாம் போயிட்டு டீப் இன்டு த ஃபாரஸ்ட் போயிட்டு வி ஹவ் மேட் ஆன் டைகர், எலிஃபண்ட், ஸ்னேக், ஃப்ளோரா அண்ட் ஃபோனா, இந்த மாதிரி நிறையா ஒரு போட் ஃபாரஸ்ட் ஒரு 6 சீரீஸ் பண்ணோம். தட் வாஸ் எ கலர் நெகட்டிவ் 16 mm கலர் நெகட்டிவில் பண்ணி பிரசாத் லேபில் தான் ப்ராசஸ். இங்கே அந்த ப்ராசஸிங்கில் அங்கே தான் ப்ராசஸ் பண்ணோம். ஈவன் சவுண்ட் மிக்சிங் கூட வெளியில் இது பண்ணிவிட்டு இது வாஸ் டெலிகாஸ்ட். அது ஒரு பெரிய சேலஞ்சிங். அந்த மாதிரி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் சார்? இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் அட்டையெல்லாம் வந்து கடை வாங்கி அதெல்லாம் பண்ணி ஸ்க்ரீனில் அந்த ரிசல்ட் பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? ரிசல்ட் பார்க்கும்போது என்னை பொறுத்தவரையில் ஐ திங்க் மோஸ்ட்லி எல்லா ப்ரொஃபஷனலும் அப்படி தான் இருப்பாங்க. பார்க்கும்போது எங்களுக்கு வந்து அந்த ப்ரோக்ராமை பார்க்கும்போது ஏதாவது குறை நமக்கு மிஸ்டேக்ஸ் வந்து கண்ணில் படும். அப்போ மிஸ்டேக்ஸ் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு. பட் வி ஃபீல் ஹாப்பி. அதாவது நல்லா வந்திருக்கு, பட் இன்னும் சில ஏரியாவில் வேர் வி மிஸ்ட் அப்படின்றது தெரியும். தட் வில் பி அ ஃபியூச்சர் லெசன் ஃபார் அஸ். சில இடத்துல சில ஸ்கிப் ஆர் சான்ஸ் இருக்குது. வி cannot say 100% வந்து இதுவாகும்னு. அதுக்கு நமக்கு தெரியும். ஆனால் வியூவர்ஸ் மே நாட் ஃபீல் இட். ப்ரொஃபஷனல் வந்து நமக்கு தெரியும், சரி
இந்த இடம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற இதெல்லாம். இட் வாஸ் ரொம்ப ஃபீல் ஹாப்பி தான் அது. அதுக்கப்புறம் வந்து ஒரே லாட் ஆஃப் திங்ஸ் லாட் ஆஃப் ப்ரோக்ராம்ஸு. அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரோக்ராம் வந்து ஐ ட்ராவல்டு அப்ராட் வித் மேடம், அப்போ பிஎம் ஃபார்மர் இந்திரா காந்தி மேடம், ஃபார்மர் பிஎம். அவங்களோட வந்து ஒரு 4 நேஷன் டூர், ஆல் ஆப்ரிக்கன் கண்ட்ரீஸு, அப்புறம் மொரிஷியஸ் இதெல்லாம் போனோம். அந்த ப்ரோக்ராம் எப்படின்னா எனி விவிஐபி ப்ரோக்ராம் ஈவன் நவ் அப்போ எல்லாம் சேம் தான். அவங்களது வந்து எப்போவுமே டைட் ஷெடியூலாக இருக்கும். இப்போ வந்து என்னென்னா இப்போ ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால அதை வந்து டைரெக்டாக வந்து அங்கேருந்து லைவ் பண்ண முடியாது. அந்த டயத்தில் பண்ண முடியாது. 1976 அக்டோபர், ஐ வாஸ் ஜஸ்ட் 24 years அப்போ. ஐ வாஸ் ஜஸ்ட் கோயிங் வித் மேடம். அப்போ போகும்போது அந்த ஃபிலிமில் தான் ஷூட் பண்ணுவோம். ஆனால் இவங்க வந்து டெல்லியில் வந்து நெக்ஸ்ட் டே நைட் ஷெடியூல் பண்ணுவாங்க. ஏன்னா இட் கனாட் பி டிலேடு. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், ப்ரோக்ராம் அன்றைக்கி ஹோல் டே வி ஷூட் எல்லாம் அவங்க மேடம் ப்ரோக்ராமெல்லாம் எடுத்துகிட்டு நைட்டு வந்ததுக்கப்புறம் வி ஸ்கிப் த டின்னர், டைம் இருக்காது. தென் வி ஹாவ் டு புட் த டோப் ஷீட். எல்லா டேப்புக்கும் வந்து என்னென்ன எதில் என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் நோட் பண்ணி எல்லாத்தையும் பாக் பண்ணி பார்சல் பண்ணி தென் வி கோ டு த ஏர்போர்ட்டில் போய் அதை டிஸ்பேட்ச் பண்ணோம் டெல்லிக்கு. ஆமாம். அப்போ தான் அங்கே நெக்ஸ்ட் டே மார்னிங் அங்கே போய் ரீச் ஆகி தே ப்ராசஸ் பண்ணி அவங்க அந்த சவுண்டை டேப்லேருந்து மேக்னெட்டிக் ஃபிலிம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடிட் பண்ணி நெக்ஸ்ட் டே நைட்டு வந்து இட் வில் பி டெலிகாஸ்ட். அது வந்து எப்படின்னா ஒரு ஸ்டெனவர்ஸ் பட் என்ஜாய்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த மாதிரி ஒரு இது கிடைக்காது. ரொம்ப என்ஜாய்டு as well as பெரிய சேலஞ்சிங் இதெல்லாம் இருந்தது. இல்லை, ஒரு வார்த்தையாக நீங்கள் சொல்லிடுறீங்க. இதெல்லாம் ரொம்ப சுலபமாக ஒரே வார்த்தையில் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதில் எவ்வளோ ஒரு சிரமமான வேலைகள்லாம் இருந்திருக்கு, பதட்டமான சூழ்நிலையாக இருந்திருக்கு இல்லையா சார்? அது கண்டிப்பாக அது இருக்க தான் இருக்கும். ஏன்னா விவிஐபியில் வந்து இருக்கும்போது சாதாரண இதோட வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். வி கேனாட் ஸ்கிப், நோ எஸ்கியூஸ். ஆமாம். அதாவது எதாவது மிஸ் ஆனானா எஸ்கியூஸ் கிடையாது. வியப்பா இருக்கு, இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்களே இங்க நம்ம தூர்தர்ஷன்ல, எவ்வளோ உழைப்பு இதெல்லாமே அப்படின்னு. என்ன நேயர்களே, அரை மணி நேரம் எப்படி போச்சுன்னே நம்ம எல்லாருக்குமே தெரியல. எவ்வளவு பொன் புதைந்த தகவல்கள் எல்லாமே நம்மளோட வந்து நம்ம திரு T.S. ரவீந்திரன் சார் அவர்கள் பகிர்ந்துட்டே வராங்க. கண்டிப்பா இந்த அரை மணி நேரம் போதாததுனால நம்ம அடுத்த பாகமாகவும் இந்த நிகழ்ச்சியை வந்து தொடரலாம். என்றென்றும் தூர்தர்ஷன். நன்றி.